வெல்கம் அவர் ஷாரன் அண்ணா. Yes. Good evening, everyone. Hello. மணமகனும் மணமகளும் மிக விரைவிலேயே இந்த இடத்துக்கு வருவார்கள். இன்னும் ஒரு 5 நிமிடங்கள் அவர்கள் மிகவும் அழகாக வெளிக்கிடுவதற்காக தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் களைத்து போனார்கள், வெளிக்கிட்டு களைத்தே போய்விட்டார்கள் இன்றைக்கு. ஆனாலும் மிக அழகாக அவர்கள் வருகை தருவதற்கு இன்னும் ஒரு சில நிமிடங்கள் மாத்திரமே இருக்கின்றன. அதற்காக நாங்கள் பொறுமையோடு இந்த இடத்திலே அவர்களுடைய வருகைக்காக நாங்கள் காத்திருப்போம். நன்றி.
ஹலோ. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த விருந்தினை சிறப்பிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நாங்கள் வருக வருக என்று எங்களுடைய இருக்கரம் தட்டி வரவேற்கின்றோம். கால தாமதத்திற்கு வருந்துகிறோம். இப்பொழுது சில நிகழ்வுகள் இந்த நிகழ்ச்சிகள் இந்த இடத்திலே நடைபெற இருக்கிறது. ஏதாவது குறைகள் இருக்குமாயின் ஆரம்பத்திலேயே மன்னிக்கும்படியாக முதலாவது நான் உங்களிடத்தை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கால தாமதம் எல்லாருடைய காலமும் ஒன்றானது, கால தாமதங்கள் ஏற்படுகிறது. அதற்காக முதலில் உங்களிடத்துல மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் மிக விரைவாக இந்த ப்ரோக்ராமை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மிக்க நன்றி. இந்த அருமையான நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பதற்காக நாங்கள் பாஸ்டர் ரஞ்சன் அவர்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கிறோம். ஒரு சிறு ஜெபத்தோடு இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைக்கும்படியாக தயவாக அவரை கேட்டுக்கொள்கிறோம். ஒரு விசை ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனே, இந்த நாளிலும் எங்களுடன் உங்களுடைய பிரசன்னம் இருக்கிறதற்காய் நன்றி என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த மாலை வேளையிலும் இந்த இடத்திலே கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். குறிப்பாய் இந்த நாளிலே திருமணத்திலே தங்களை ஒப்பு கொடுத்த வாலிப பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாலையிலே இந்த நிகழ்விலே உங்களுடைய கரம் இருக்க, உங்களுடைய வழிநடத்தல் இருக்க, உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களை வழிநடத்த உம்முடைய பிரசன்னம் தாமே எங்களை இந்த நாளிலே சூழ்ந்து கொள்ளும்படியாய் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நன்றி. அப்படியாக இந்த நிகழ்வினை தொடர்வதற்கு இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களை எவ்வளவு அற்புதமாக இந்த நிகழ்வினை எங்களுக்கு நடத்தி தந்திருக்கிறார். அந்த தேவனுக்கு நாங்கள் இன்றைய நாளிலே அவருக்கு மகிமை செலுத்தும் முகமாக ஒரு ஆராதனை பாட்டு ஒன்றை நாங்கள் பாடுவதற்கு இருக்கிறோம். அதற்குரிய அலுவல்களை எங்களுடைய வர்ஷிப் லீடர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறார். மிக விரைவில் உங்களுக்கு முன்னாக. நன்றி. சரண், உங்களை அன்பாக முன்னால் வரும்படி அழைக்கிறோம்.
2. தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளைக்கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளைக்கல் நீரையா, நான் நம்பி தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளைக்கல் நீரையா. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல், ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே, பூமியின் துளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே, ஓ பூமியின் துளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ, எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல், ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், ஏசையா ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். பூமியின் வம்சங்கள் உனக்குள் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ, எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல், ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், ஏசையா ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீ, தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீ. செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர்,
நான் தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீ. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். மிகவும் அருமையான பாடல். ஷரண் மிகவும் அருமையாக அதை பாடியிருந்தார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதற்காக அவர் அந்த பாடலை மிகவும் அருமையாக பாடியிருந்தார். ஃபைனலி மணமக்கள் வரப்போகிறார்கள். யாவரும் அவர்களை வரவேற்கும் முகமாக அனைவரும் தயவாக எழுந்திருந்து அவர்களை அன்போடு நாங்கள் வரவேற்போம். எக்ஸைட்டட். வந்து கொண்டே இருக்கிறார்கள். மிகவும் தூர இடமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர்களுடைய வருகைக்காக ஏராளமான போட்டோகிராஃபர்ஸ் லைன்ல நிற்கிறாங்க. எவ்வளவு விசேஷித்தவர்களாக இருக்கிறார்கள் என்ற நாள். என்ன இதோ உங்கள் கரகோஷங்களோடு அவர்களை வரவேற்போம். Amel and Sharon, Mr. and Mrs. Amel. Follow my lead. Please welcome. Well, I found a girl, beautiful and sweet. Well, I never knew you were the someone waiting for me. 'Cause we were just kids when we fell in love, not knowing what it was. I will not give you up this time, darling, just kiss me slow. Your heart is all I own, and in your eyes you're holding mine. Baby, I'm dancing in the dark with you between my arms, barefoot on the grass. We're listening to our favorite song. When you said you looked a mess, I whispered underneath my breath, but you heard it, darling. You look perfect tonight. இவ்வளவு Well, I நேரமாக found a அவர்கள் woman. ரொம்ப நேரமாக அவர்கள் அந்த இடத்திலே இருந்து களைத்து போய்விட்டார்கள். ஆகவே அமல் எனக்கு சொன்னார், தனக்கு வந்த உடனே இருப்பதற்கு விருப்பம் இல்லை என்று. அதனால் அவருடைய விருப்பத்துக்கு இணங்க நாங்கள் அவர்களை அப்படியாக இந்த கேக் கட் பண்ணுவதற்காக நாங்கள் அவர்களை வருகை இந்த இடத்துக்கு வருகை தரும்படி அன்போடு அழைக்கிறோம். Carry children of our own. We are still kids, but we're so in love, fighting against all odds. I know we'll be alright this time, darling. Just hold my hand, be my girl, I'll be your man. I see my future
கமல் தனது மனைவியை இன்று நாளிலே தங்கத்தினால் அலங்கரித்துக் கொண்டு வந்திருக்கிறார். You between my arms, barefoot on the grass, listening to our favorite song. When I saw you in that dress, looking so beautiful, I don't deserve this, darling. You look perfect tonight. No, no, no. அப்படியே நாங்கள் இந்த கேக்கை வெட்டுவதற்கு முன்பாக பிரதர் நெவில் எமர்சன் அவர்களை ப்ரே பண்ணுவதற்காக நாங்கள் அன்போடு அவரை அழைப்போம். Listening to our favorite song, I have faith in what I see. Now I know I have met an angel in person, and she looks perfect. I don't deserve this. You look Father, we love you and we thank you. Father, once again, we thank you to come together in your wonderful name. Thank you for this beautiful couple, Father God. Thank you for blessing them. Thank you for this privilege to once again to come together to bring glory unto your name. Father, as they cut this cake, they will remember you, all what you have done in their life. We thank you again for your wonderful love. Bless this gathering, Father, and let us have a great time and bring glory unto your name. In the name of Yahushua, I pray. Amen and amen. நன்றி. அப்படியாக மணமக்களை நாங்கள் இந்த மிகவும் அருமையான விதத்திலே செய்து வைத்திருக்கிற அந்த வெட்டிங் கேக்கை அவர்கள் கட் பண்ணுவதற்காக அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே,
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. என் பேச்சில, என் மூச்சில, என் சொல்லுல, என் செயலில கலந்திருக்கீங்க. என் நினைவுல, என் நடத்தையில, என் உணர்வுல, என் உயிரில கலந்திருக்கீங்க. என் பேச்சில, என் மூச்சில, என் சொல்லுல, என் செயலில கலந்திருக்கீங்க. என் நினைவுல, என் நடத்தையில, என் உணர்வுல, என் உயிரில கலந்திருக்கீங்க. அன்பின் ஆவியானவரே, விலையேற அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமா. அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமா. முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் உங்கள்
உங்கள் எல்லோருடைய ராப்போஜனமும் தயார் நிலையாகும். இவர்களுக்குரிய இந்த ஃபோட்டோ ஷூட்டிங் எல்லாம் முடிந்த பிறகு என்ன இன்றைய நாள் ஒரு விசேஷித்த நாள். இந்த ஃபோட்டோ ஒன்று தான் அவர்களுக்கு லைஃப் டைமாக இருக்க போகிறது. இதை ஞாபகம் அதற்காக அவர்கள் மிகவும் டைமை ஸ்பெண்ட் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார்கள் போல இருக்கிறது. இட்ஸ் ஓகே. நாங்கள் அதே நேரத்தில் அங்கே ராப்போஜனம் தயாராக இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் ராப்போஜனம் தயாராக இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் நீங்கள் எல்லோரும் போய் உங்களுடைய ராப்போஜனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. நீங்கள் ஒவ்வொரு டேபிளாக எழும்பி அந்த இடத்தை உங்களுக்குரிய ராப்போஜனத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அன்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஒவ்வொரு டேபிளாக நீங்கள் எழும்பி அந்த இடத்தில் உங்களுக்கான ராப்போஜனம் தயாராக இருக்கிறது. The dinner is actually ready. You can go and have your dinner over there. Well, you can actually get the dinner over there.
எனக்கா இத்தனை கிருபை என்னே அளவற்ற கிருபை எனக்கா இத்தனை கிருபை என்னே அளவற்ற கிருபை என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை என்று தேடி வந்ததே என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை என்று உயர்த்தி வைத்ததே உங்க கிருபை என்னை வாழ வைத்ததே உங்க கிருபை என்னை தூக்கி சுமக்குதே உங்க கிருபை என்னை வாழ வைத்ததே The dinner is ready. கிருபை என்னை பாழ நீங்கள் ஒவ்வொரு டேபிளாக அந்த இடத்துக்கு உங்களுடைய உணவுகளை அந்த இடத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ள அன்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். பயனற்ற நிலத்தை போல மறக்கப்பட்டவன் நான் அறுவடை காணாமல் தனிந்து போனவன் நான் பயனற்ற நிலத்தை போல மறக்கப்பட்டவன் நான் அறுவடை காணாமல் தனிந்து போனவன் நான் தரிசான எண்ணி தரிசனத்தை வைத்து அறுவடையை துவக்கி வைத்தவரே உங்க கிருபை என்னை வாழ வைத்ததே உங்க கிருபை என்னை தூக்கி சுமக்குதே உங்க கிருபை என்னை வாழ வைத்ததே உங்க கிருபை என்னை பாட வைத்ததே சிறு பிள்ளைகளோடு இருக்கிறவர்கள் மற்றும் மாணவர்கள் உங்களுக்கான ராபோஜனத்தை அந்த இடத்திலே பெற்றுக்கொள்ளும்படி அன்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தோல்வியின் ஆழங்களில் மூழ்கி போனவன் நான் வாழ்ந்திடும் நோக்கம் தன்னை இழந்து போனவன் நான் தோல்வியின் ஆழங்களில் மூழ்கி போனவன் நான் வாழ்ந்திடும் நோக்கம் தன்னை இழந்து போனவன் நான் அற்பமான என்னை அற்புதமாய் மாற்றி அற்புதங்கள் செய்ய வைத்தவரே எனக்கா இத்தனை கிருபை என்னே அளவற்ற கிருபை எனக்கா இத்தனை கிருபை என்னே அளவற்ற கிருபை என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை வந்து உயர்த்தி வைத்ததே என்னை விட எத்தனை பேர் நல்லவனாக இருந்தும் என்ன மட்டும் தேடி வந்து சுமந்து கொண்டதே உங்க கிருபை என்னை வாழ வைக்குதே உங்க கிருபை என்னை தூக்கி சுமக்குதே ஹல்லேலூயா உங்க கிருபை போதுமே எல்லாம் கூடுமே எல்லாம் கூடுமே நீங்கள் அந்த இடத்திலே ராபோஜனத்தை எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே நாங்கள் இன்னும் ஒரு தேவனுக்கு மகிமை உண்டாகத்தக்கதாக இன்னும் ஒரு பாடலை சரண் உங்களுக்காக தருவார்.
12 கூடைகள் மீதம் எடுக்க வைத்தார் என் தேவன். மலைகள் பண்ணவா மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பேர்ந்து போனாலும் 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 அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பேர்ந்து போனாலும் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பேர்ந்து போனாலும் அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே ஓ அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே என்னை விட்டு விலகாத ஆண்டவர் என்னை ஒரு போதும் கைவிடாத சிநேகிதர் என்னை விட்டு விலகாத ஆண்டவர் என்னை ஒரு போதும் கைவிடாத சிநேகிதர் எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர் என் வாழ்வில் என்று போதுமானவர் எனக்காக ஜீவன் தந்த ரட்சகர் என் வாழ்வில் என்று போதுமானவர் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பேர்ந்து போனாலும் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பேர்ந்து போனாலும் அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே யெகோவா நீசி எந்தன் ஜெயமானவர் யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர் யெகோவா நீசி எந்தன் ஜெயமானவர் யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர் என் வாழ்வில் நம்பிக்கையானவர் என் வாழ்வில் என்று போதுமானவர் என் வாழ்வில் நம்பிக்கையானவர் என் வாழ்வில் என்று போதுமானவர் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பேர்ந்து போனாலும் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பேர்ந்து போனாலும் அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே அவர் கிருபை அவர் கிருபை மாறாது எந்தன் வாழ்விலே அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாலே எல்லாம் கூடும் கூடாதது
எதுக்கும் இல்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது எதுவும் இல்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது எதுக்கும் இல்ல, உம்மா கூடாதது ஒன்றும் இல்ல. அது என்னண்டா, அதுல நிப்பாட்டிட்டேனா திருப்பி எடு. அறிவித்தல் ஒன்று. நீங்கள் இப்போது ஒரு வீடியோ, ஒரு காணொளி ஒன்றை நீங்கள் இந்த இடத்திலே பார்க்கலாம். ஒரு சர்ப்ரைஸ் ஆன ஒரு வீடியோ ஒன்று.
வீடியோ டவுன்லோட் ஆகி கொண்டிருக்கிறது. இன்டர்நெட் கொஞ்சம் ஸ்லோ என்று நினைக்கிறேன். மிக விரைவிலேயே நீங்கள் அந்த வீடியோவை காண முடியும் என்று விசுவாசிக்கிறேன். Check 1 1 2. Check 1 1 2. சில டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக அந்த வீடியோ சிறிது தாமதமாக இருக்கிறது. அதுவரைக்கும் நாங்கள் இன்னும் ஒரு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக இன்னும் ஒரு பாடலை நாங்கள் கேட்டு ரசிப்போம். இன்னும் நாள் இல்ல இன்னும் தோற்று போகல ஆனாலும் வாழ்கிறனே போராட்டங்கள் முடியல பாடுகளும் தீரல ஆனாலும் நிற்கிறனே இன்னும் நாள் இல்ல இன்னும் தோற்று போகல ஆனாலும் வாழ்கிறனே போராட்டங்கள் முடியல பாடுகளும் தீரல ஆனாலும் நிற்கிறனே கிருபா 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 எல்லாம் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 கிருபா
நான் இல்ல ஏன் பலன் இல்ல ஏன் தாளந்தில்ல எல்லா கிருபா நான் இல்ல ஏன் பலன் இல்ல ஏன் தாளந்தில்ல எல்லா கிருபா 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 எல்லாம் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 பட்டதாரி ஆகல ஆனாலும் வாழ்கிறேன் நிற்கிற நிர்மூலமாகாமலே இருக்கிறேன் ஆனாலும் நிற்கிறேன் படிக்கல உயரல பட்டதாரி ஆகல ஆனாலும் வாழ்கிறேன் நிற்கிற நிர்மூலமாகாமலே இருக்கிறேன் ஆனாலும் வாழ்கிறேன் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 அற்புதங்கள் நடக்குது அதிசயங்கள் நடக்குது வியாதி எல்லாம் மாறினது ஏன் பாவம் எல்லாம் பறந்தது சாபம் எல்லாம் உடைந்தது பரிசுத்தமாய் மாறினது ஏன் அற்புதங்கள் நடக்குது அதிசயங்கள் நடக்குது வியாதி எல்லாம் மாறினது ஏன் பாவம் எல்லாம் பறந்தது சாபம் எல்லாம் உடைந்தது பரிசுத்தமாய் மாறினது ஏன் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 நான் இல்ல ஏன் பலன் இல்ல ஏன் தாளந்தில்ல எல்லாம் கிருபா நான் இல்ல ஏன் பலன் இல்ல ஏன் தாளந்தில்ல எல்லாம் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 எல்லாம் கூடுமே எல்லாம் கூடுமே ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் எல்லாம் கூடுமே எல்லாம் கூடுமே எல்லாம் கூடுமே ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும் எல்லாம் கூடுமே தடை வந்தாலும் பயமில்லையே அலை வந்தாலும் பயமில்லையே புயல் அடித்தாலும் பயமில்லையே பயமில்லை பயமில்லை பயமில்லையே தடை வந்தாலும் பயமில்லையே அலை வந்தாலும் பயமில்லையே புயல் அடித்தாலும் பயமில்லையே பயமில்லை பயமில்லை பயமில்லையே ஃபைனலி எல்லா டெக்னிக்கல் இஷ்யூக்களையும் நாங்கள் உடை தெரிந்து இந்த இடத்திலே எல்லோரும் மிகவும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வீடியோவை நாங்கள் இப்போ போட போகிறோம். ப்ளீஸ் கோ ahead. So this is something special about Amal. They are going to tell something special about Amal. அமலை பற்றி விசேஷித்த ஒரு விடயத்தை அவர்கள் சொல்ல போகிறார்கள்.
அந்த ஸ்பெஷல் வீடியோ இனித்தான் வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கும் அதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ தான். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த சில ஒரு ப்ரோக்ராமுக்கு அடுத்ததாக அந்த ஸ்பெஷலான ஒருவரை பற்றின எங்களோட மிஸ்டர் அமலை பற்றின ஒரு ஸ்பெஷலான வீடியோ ஒன்று வேற இருக்கிறது. ஆல்ரெடி ப்ரோக்ராம்ல இருக்கு. ஓகேயா, டெஸ்டிங் 1 2 ஓகே. மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, வாழ்கவே மனவாழ்வு செழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம், மகிழ்வுடன் வாழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, ஆதாமை உருவாக்கினாரே, மனிதன் தனிமையில் இருப்பது நல்லதல்ல என்று கண்டாரே, ஆதியில் தேவன் ஆக்கினாரே, மனிதன் தனிமையில் இருப்பது நல்லதல்ல என்று கண்டாரே, ஆதாம் உருவாக்கினாரே, உருவாக்கினாரே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, வாழ்கவே மனவாழ்வு செழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம். ஒருவர் பணிவிடை சேருங்கள், ஒருவருக்கொருவர் பணிவிடை செய்திடுங்கள், இன்பம் துக்கம் எது வந்தாலும் இணை பிரியாதிருங்கள், காலம் வாழ்க என்று மன
மனம் தாவி வாழ்த்திடுவேன். நெடுலி காலம் வாழ்க என்று மனம் தூவி வாழ்த்திடுவேன். மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மங்கள்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே. மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம், மங்களம் சுபமங்கலம். மங்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே, மணமக்கள் வாழ்கவே, மனவாழ்வு செழிக்கவே. சரி இல்லை இல்லை என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லையே. என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லையே. நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்ததும் உங்க கிருபை, என்னை உயர்த்தி வைத்தீரே உன் கிருபையே. நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்ததும் உங்க கிருபை, என்னை உயர்த்தி வைத்தீரே உன் கிருபையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லை. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லை. இயேசுவே. அடுத்த நிகழ்வாக நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் நல்ல ஒரு டான்ஸ் ஒன்றை கண்டுகளிப்போம் இந்த நேரத்திலேயா. Okay. Now we will have a dance. Please clap up your hands. அந்த டான்ஸை ஆடுபவரை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கிறோம். உங்கள் எல்லோரையும் இந்த இடத்திலே அவ வந்து என்ஜாய் பண்ண வைப்பா.
மேசையிலே டெசர்ட் வைக்கப்பட்டிருக்கிறது. டெசர்ட் எடுக்காதவர்கள் நீங்கள் அதை எடுக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அடுத்ததாக நீங்கள் ஒரு பரதநாட்டியத்தை கண்டுகளிக்க போகிறீர்கள். இந்த பரதநாட்டிய நிகழ்வானது இது எங்களுடைய நாட்டின் ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றினதாக இருக்கிறது. நீங்க சொல்லுங்க, வாங்க அண்ணா இங்கிலீஷ்ல சொல்லுவாரா? This is our Sri Lankan or Tamils cultural or traditional dress. They actually wear this when they do any type of traditional dance in Sri Lanka. So hopefully everyone will enjoy. Thank you. Fellowship. Emmanuel Christian Fellowship.
மிகவும் அருமையான ஒரு டான்ஸ் ஒன்று. தேங்க்யூ வெரி மச். ஓகே, அடுத்ததாக நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த மிகவும் ஆவலான அந்த வீடியோ எமது மிஸ்டர் அமலுக்குரிய ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ உண்டு. அதை நாங்கள் இந்த நேரத்திலே கண்டு ரசிப்போம். நீங்கள் எல்லோரும் அந்த வீடியோவை அந்த இடத்துல போட்டிருக்கிறார்கள். அமைதியாக இருந்து அமலை பற்றி விசேஷமாக என்ன சொல்கிறார்கள் என்றதை நாங்கள் கேட்போம். There is a special video for Mr. Amal. It's from his family. They're talking about something special about Mr. Amal. Hopefully you will enjoy. Thank you very much. எல்லாரையும் மதிக்கிறதுக்கு ஒரு மனிதன் அப்படி அவர்
இந்த இடத்திலே நாங்கள் தற்போது ஒரு சிறிய விளையாட்டு ஒன்றை விளையாடுவதற்காக இருக்கிறோம். சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டு ஒன்று. சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டு. This is a game for kids. If you feel you are a kid, you can actually come forward. So, how many kids we have? Johanna? Okay, there is one kid in here. Any kids? நாங்கள் ஒரு சிறு பிள்ளைகளுக்கான ஒரு சிறிய ஒரு விளையாட்டு ஒன்றை விளையாடுவதற்காக இருக்கிறோம். உங்களுடைய சிறு பிள்ளைகளை இந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கும்படி மிகவும் செக் மன்னிக்க வேண்டும். ஒரு சிறிய டெக்னிக்கல் இஷ்யூ. யாரோ பிளான் பண்ணி இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டாங்க. இட்ஸ் ஓகே. சிறு பிள்ளைகள் இந்த இடத்துக்கு வரும்படி அன்போடு அழைத்துக் கொள்கிறேன். சிறு பிள்ளைகள் தயவு செய்து இந்த இடத்துக்கு வரும்படி அன்போடு அழைத்துக் கொள்ளுகிறேன். பெற்றோர்கள் உங்கள் சிறு பிள்ளைகளை இந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கும்படி தயவாக கேட்டுக்கொள்கிறேன். வேறு யாராவது சிறு பிள்ளைகள் யாராவது இருக்கிறீர்களா இந்த இடத்துல? ஓகே. எங்களுக்கு ஈவன் நம்பர் தேவை, ஒட் நம்பரா இல்லாமல். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு கொடி அனுப்பிங்க. யூ ஆர் ஒன் கப். Okay, and you come. Oh, okay. Stand in here. Stand in. And here. And here. Yeah. And here. Yeah. Hey, organize. So this is handkerchief game.
So the rule is, I will say head, shoulders, knees, and toes. I hope everyone know this song. Head, shoulders, knees, and toes. When I say head, you have to touch your head by your hands. Okay? So, இரண்டு கைகளாலும் உங்களுடைய தலையை தொட வேண்டும். நான் ஹெட் என்று சொல்லும்போது, அதே வேளையில் ஷோல்டர் என்று சொல்லும்போது உங்களுடைய ஷோல்டரை தொட வேண்டும். You have to touch your shoulder and knees and toes. Okay? So, sorry, we need an even number. That one, okay. So, I'm here. Jonah, you have, yeah? Yeah? Okay, good. Yeah? கொஞ்சம் move. Stay here, huh? Okay. While okay, kids. So this handkerchief is for you, and this one is for you guys, and this is for you guys, and it's for you guys. Okay, and this is for you guys. So when I say head, you touch your head, but head, shoulders, knees, toes, head, and then I'll say handkerchief. So when I say handkerchief, you have to take the handkerchief. So whoever taking the handkerchief first, he or she will. Okay? You got it? You got it? Understand? Okay. Just for, it's just a trial, huh? Okay. Stay here. You have to stay here, huh? All right. Hey. You want to join? Join பண்றாங்க. அப்படினா Okay. All good? Okay. Just a trial. Listen to me. Please listen to me. Thank you. All right. Start. This is just a trial, huh? Okay. Head, shoulders, knees, head. No. Okay. Head, shoulders, head, knees, toes, handkerchief. Okay. So okay. So I think everyone got the game. What's it actually? The game is okay. So whoever is taking the handkerchief, he or she will be the winner. Let's start. Come on. Okay, please be in line. Like, put it in here, please. Okay, stay on this line, stay on this line, and stay on this line. Okay, this is your handkerchief. Let's start. Come on. 1, 2, 3. Okay. Head, shoulders, knees, toes. Head, shoulders, head, shoulders, head, shoulders, toes, knees, toes, handkerchief. Okay. So now, okay, all right. All right, yeah. Okay, so don't put it back, huh? So you have to keep it with you, whoever win the game. So who won the game? Okay. Yeah, no, you didn't. Okay, so how many
1, 2, 3, 4. 4 kids, huh? Just give me 1 second. Okay, let's do it again, huh? Let's do it again. Thank you. Please put it in the middle. Please put your handkerchief in the middle. Thank you. Stay behind. Please stay on the line. On the line, on the line, on the line. Let's go. Okay, start. 1. You can't sit closer to you. All right, no. Okay, it's all right. Okay, let's start. Head, shoulders, knees, toes. Head, shoulders, head, knees, toes, handkerchief. Oh, it's really fun. Okay, we'll do it again, huh? We'll do it again. Come on. I like this game. Wow. Okay, we'll put it in the middle, huh? Okay, you have to stand on the line, on the, there's a line between each tiles. Okay, this is the last game. This is the last one, okay? You're on the line. Okay, let's do it. Head, shoulders, knees, toes, head, shoulders, toes, knees, toes, handkerchief. Yay! மிகவும் அருமையாக அவர்கள் விளையாடினார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துதல், நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் அடுத்த நிகழ்வுக்காக நாங்கள் கடந்து செல்வோம். அடுத்த நிகழ்வு ஒரு சிறிய ஒரு டான்ஸ் ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணுவதற்காக மிகவும் டேலண்டான 2 பெண்கள் இருக்கிறார்கள் இந்த இடத்திலே. மிகவும் டேலண்டானவர்கள். நாங்கள் அவர்களை அன்போடு இந்த இடத்துக்கு வரவேற்போமா? டான்ஸ் செய்வதற்குரிய லட்சி எங்க இருந்தாலும் இந்த இடத்துக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறேன். நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் சில ப்ரோக்ராம்கள் இந்த இடத்துல நாங்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. லட்சி we got to dance full volume. I'm feeling independent. Okay, when we get
என்றும் மாறாதவர் ஒன்னே எண்ணியும் நேசிப்பாரிடோ நான்
நன்றி. எனக்கு ஒரு தடவை நன்றி போய் சொல்கிற பாடு இல்லை. இந்த இவ்வளவு நேரமாக நான் அந்த மைக்கையும் ஃபோனையும் இந்த பாட்டு கேட்குறதுக்காக பிடித்திருந்து என்னுடைய கால் மிகவும் வலியாக இருக்கிறது. பரவாயில்லை. அப்படியே இந்த படம் எடுக்கிற வேளையிலே நாங்கள் சில காரியங்களை பார்ப்போம், சில ப்ரோக்ராம்களை. எங்கள் ப்ரோக்ராமுக்கு வருகிற மாதிரி தெரியலை. போயிட்டு தான் வருவேன். நான் இதில் ஷெரினோடும் அமலோடும் அதில் போயிருந்து கதைத்தேன். அப்பொழுது அவர்களிடத்தில் கேட்டேன், வீட்டிலே அதிகமாக பேசுவது ஷெரினா அல்லது அமலா என்று கேட்டேன். அதற்கு அமல் சொன்னார், ஷெரின் தான் அதிலே அதிகமாக வீட்டிலே பேசுபவர். அதாவது பொதுவாகவே எல்லா வீட்டிலையும் பெண்கள் அதிகமாக பேசுவதுண்டு. அதுவும் புருஷனோட வாதாடுவதென்றால் அவ்வளவு சந்தோஷம். அது அவர்களுக்கு ஒரு கொடுப்பென போன்று. அது எங்களுக்கு அது கிடைக்காம போய்விட்டது, ஒன்றும் செய்ய முடியாதுதான். ஆனால் அதில் சில உண்மைகள் இருக்கிறது. என்னென்னா, இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்ஸ்ஃபோர்ட்ல இருந்து ஒரு ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடித்திருக்கிறாங்க, உலகத்திலேயே அதிகமான வேர்ட்ஸ் பேசுறது பெண்கள் தானாம் என்று. அதாவது அவர்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 8000 வேர்ட்ஸ் அவர்கள் பேசுவார்களாம். நினைச்சு பார்க்கவே தலை சுத்துவேன்னு. என்ன கண்டா மைக்ரேனே வந்துடும் போல இருக்கு. 8000 வேர்ட்ஸ் ஒரு பெண் ஒரு நாளைக்கு. அதான் அவன் மேக்சிமம் அந்த ரிசர்ச்சில் கண்டுபிடித்திருக்கிறாங்க. ஆனால் இந்த போரான இந்த ஆண்கள் இருக்கிறார்களே, அவங்களுக்கு பெண்கள் பேச வலிக்கிட்டாலே பயத்தில் ஓடிடுவாங்க. பதில் அவங்க பேசக்கூடியது 2000 வேர்ட்ஸ் மட்டும்தான். ஸோ I will explain you guys. Actually, researchers from University of Oxford has discovered that a woman can speak maximum of 8,000 words a day, while a man can speak only 2,000 words a day. So, எங்களுடைய இந்த குடும்பத்தில் இருக்கிற இந்த புருஷன் பொஞ்சாதிமாருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்களுடைய மனைவி அதிகமாக வீட்டில் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு பேச்சு இருந்தாலும் பரவாயில்லை, அவங்களோட தேவையில்லாமல் கதை கொடுக்காதீங்க. ஏனெண்டா அவங்களுக்கு தேவையில்லாமல் கதை கொடுத்தீங்கன்னா அவங்களோட டார்கெட் என்னென்னா அந்த 8000 வேர்ட்ஸை ஒரு நாளைக்கு கதைச்சு முடிக்கணும்ன்றது தான் அவங்களோட டார்கெட். அந்த டார்கெட் வரும் வரைக்கும் அவங்க உங்களை போட்டு ஒரு வழி பண்ணி கொண்டே இருப்பாங்க. அங்கே பாசம் சிரிச்சு கொண்டு தான் நிற்கிறாங்க. வீட்டில் நடக்கிறது தெரியும் தானே. இட்ஸ் ஓகே. ஆனால் இங்கே எந்த மனைவியும் பார்த்து கொண்டு இருக்கிறான். அப்படியும் நாளைக்கு வெட்டியத்தான் விளையாட்டி இருக்குது வீட்டில். அப்போ இதுதான் அவங்களோட மேக்சிமமா மனசில் வச்சுக்கொள்ளுங்க. தயவு செய்து அமல் மனசில் வச்சுருங்க.
வைஃப் அந்த 8000 வேர்ட்ஸ் வரைக்கும் பேசிக்கொண்டே இருப்பா. நீங்கள் அவக்கு அந்த இடத்தை விட்டு கொடுக்கணும். என்ன அவங்கள்ட்ட அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுக்கு தயவு செய்து விட்டுறாங்க. So just you just keep quiet because she is actually aiming to reach her daily work target. மணமக்கள் மிகவும் களைப்படைந்து விட்டார்கள் போல் இருக்கிறது. ஏனென்றால் மணமகள் அந்த ஹீல்ஸோடு அதில் நிற்க முடியாது என்று சொல்லுகின்றார். மணமகனுக்கும் நின்று பழக்கம் இல்லை, கூடுதலான நேரம் அவர் இருந்தே பழகிவிட்டார். அதனால் அவர்களுக்கு ஒரு சிறிய பிரேக் ஒன்று கொடுத்து விட்டு நாங்கள் மிகுதி காரியங்களை தொடங்கும் என்று நினைக்கிறேன். ஒரு சிறிய பிரேக் தான், ஒரு சிறிய பிரேக். அந்த சிறிய பிரேக்லேயும் நாங்கள் சில கேமுகளை வைத்து அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை என்ஜாய் பண்ணி அந்த இடத்தில் அவர்களுடைய களைப்பை நீக்கி, இங்கு வந்திருக்கிற உங்களுடைய களைப்பை நீக்கி ஒரு சிறிய கேம் ஒன்றை நீங்கள் பார்த்து ரசித்து விட்டு பிறகு நீங்கள் ஃபோட்டோக்கு நிற்கலாமோன்னு கேட்குறேன். சிரிக்கிறாங்களா? ஓகேன்னு தான் அர்த்தமாக இருக்கணும். ஓகே, சரி. Thank you everyone. So first we will give them a small break, and in the meantime we will do a small game, just a small game. You guys definitely you will enjoy. Wait. Check பண்ணனும் மச்சான். Okay, they're already removing their shoes. So this is a shoe game. எல்லோருக்கும் இது தெரியுமோ தெரியாது. எனக்கு தெரியுமோ எனக்கு தெரியாது, பரவாயில்ல. நீங்கள் ஷூவால் இப்போவே வேண்டாம், வீட்டை போய் நடக்கலாம், ஆட்டிவாடு ஷூவை கீழே வைங்க. ஓகே, ஸோ this is a shoe game. I'll actually get the rules first. So இதுக்குரிய ரூல்ஸ் வந்து உங்கள் இருவரிடம், மணமகன் மணமகள் இருவரிடமும் சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த கேள்விக்குரிய பதில் மணப்பெண் என்று நீங்கள் நினைத்தால்
மணப்பெண்ணின் ஷூவை உயர்த்த வேண்டும். அரைகுறையாக உயர்த்தக்கூடாது. மிகவும் நீங்கள் ஒருத்தருக்கு கூட பயப்பட தேவையில்லை. இந்த இடத்துல உங்களை ஒருத்தர் மணமகன் மணமகளை ஒன்றுமே செய்ய முடியாது, மணமகள் மணமகனை ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகே, பயப்பட தேவையில்லை. நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக கையை உயர்த்தலாம். மணமகளாக இருந்தால் மணமகளுடைய ஷூவை உயர்த்த வேண்டும். மணமகனாக இருந்தால் அந்த இடத்துல மணமகனுக்குரிய ஷூவை உயர்த்த வேண்டும். அன்னைக்கு புது ஷூவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. விடை இருவருமாக இருக்க முடியாது, ஒருவராகத்தான் இருக்க வேண்டும். ஓகே, திஸ் an extra rule. ஓகே, அண்ட் ஒருவரை ஒருவர் திரும்பி பார்க்க கூடாது. Don't turn around and look at him. Okay, so no cheating. அரைகுறையா உயர்த்தக்கூடாது. பார்வையாளர்கள் உங்கள் அது வேண்டாம். ஓகே, இது குயிக்காக முடிந்துவிடும். ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட். ஜஸ்ட் செக்கிங். Who looks better today? யார் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் இன்றைய நாள்? பொய் சொல்லக்கூடாது. ஓகே, ஓகே. யார் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள்? அமல், உங்களுடைய பதில் என்ன? யார்? ஒரு ஷூவை தூக்க வேண்டுமா? முதலே ரூல்ஸ் வந்து நல்லா உயரமாக தூக்க வேண்டும். ஐ ஷோர் வடிவா தெரியுமா? இல்ல அரைகுறை? அரைகுறையா தான் தெரியும். இது வந்து ஃபுல்லா நீங்க ஒத்துக்கொள்ள இல்லை. ஓகே, ஓகே. சோ திஸ் இஸ் த கேம். இப்ப திரும்பி பார்க்கலாம். திரும்பி பார்க்கலாம். ஓகே, தப்பிட்டீங்க, ரெண்டு பேரும் தப்பிட்டீங்க. ஆல்ரைட், இந்த இரவு நேரத்தில் ஓகே, this is the game. I mean, real game. இரவு நேரத்தில் படுக்கைக்கு போனவுடன் முதலில் தூங்குவது யார்? முதலில் தூங்குவது யார்? So who, when you go to bed at night, who falls asleep quickly? விரைவில் தூங்க, sleep. தூங்குவது யார்? படுக்கைக்கு போனவுடன் இரவு நேரத்தில் யார் முதலில் தூங்குவது? இன்றைக்கு அதே கதைதான். அமல் முட்டாக்குதான். ஓகே, so next one is காலையில் விழித்தெழுந்து பிரஷ் பண்ணாத வாயினால். இது எங்க வசந்த கேள்வி தெரிஞ்சா இப்படியா கேள்விதானே? ஓகே, பரவாயில்லையா? வீட்டில் பிரச்சனையை கிளப்புவது யார்? வீட்டில் பிரச்சனையை கிளப்புவது. பொறுத்த கேள்வி எல்லாம் ஒரு ஆள் தான் ஒரு ஷூ தான் தூக்கணுமா? ஓகே, சில பேர் அவசரமாக போக வேண்டிய நிலைக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்களா? தயவு செய்து மன்னித்து கொண்டு அவர்களை சில போட்டோக்கள் எடுத்ததுக்கு அப்புறமாக நாங்கள் இதை தொடரலாம் என்று நினைக்கிறேன். நன்றி.
ஓகே சரி சரிண்ணே நாம போட்டு
பரிசுத்தர் பரிசுத்தர் என்று உம்மை நான் பாடணுமே. பரிசுத்தர் பரிசுத்தர் என்று உம்மை நான் பாடணுமே. தூதர்களோடு ஆடி பாடி மகிழணுமே. தூதர்களோடு ஆடி பாடி மகிழணுமே. வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் போதுமே ஆண்டவரே. உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் போதுமே ஆண்டவரே. யுகயுகமாய் உம்மோடு வாழணுமே ஆண்டவரே. யுகயுகமாய் உம்மோடு வாழணுமே ஆண்டவரே. வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. நிகரில்லா ராஜ்யம் வருக, இந்த ராஜ்யத்தில் நான் மகிழ. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. நிகரில்லா ராஜ்யம் வருக, இந்த ராஜ்யத்தில் நான் மகிழ. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக, வருக ராஜ்யம் வருக. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. உம்மோடு சேர்ந்து வாழ எனக்கு ஆசை. தோள் மேல் தூக்கி வந்த அன்பே, கண்ணீருக்கும் தேவையுண்டோ மார்பிலே. தோள் மேல் சுகம் தான் காண்பேனோ அன்பே. களப்பார தூங்கி போனேன் மார்பிலே. அரிதான அன்பே ஆறுதல் தருமே அப்பாவும் தோள்களிலே. விழுந்தாலும் நடந்தாலும் உம்மை விட்டு போனாலும் விலகாமல் மறக்காமல் என்
சால பாசம் தந்தே வாழ்வேனே வசதியாயும் போதிலே சாய்வேனே என்னாலுமே இருந்தாலும் மறந்தாலும் உம்மை விட்டு போனாலும் விலகாம மறக்காம என் பின்னால வந்து எங்கேயும் எப்பவும் என்னை விட்டு கொடுக்காம இருப்பீரே இருந்தாலும் மறந்தாலும் உம்மை விட்டு போனாலும் விலகாம மறக்காம என் பின்னால வந்து எங்கேயும் எப்பவும் என்னை விட்டு கொடுக்காமலே இருப்பீரே. கசங்கிய நாம் கலங்கி நின்ன ஓயாத அன்பால திரும்பி பார்த்தேன் கரையுடனே ஒதுங்கி நின்ன ஓடி வந்து தூக்கிறீங்க தொல்லையா என்னதான் பார்க்காமலே பிள்ளையா பார்த்தீரையா இருந்தாலும் மறந்தாலும் உம்மை விட்டு போனாலும் விலகாம மறக்காம என் பின்னால வந்து எங்கேயும் எப்பவும் என்னை விட்டு கொடுக்காமலே இருப்பீரே இருந்தாலும் மறந்தாலும் உம்மை விட்டு போனாலும் விலகாம மறக்காம என் பின்னால வந்து எங்கேயும் எப்பவும் என்னை விட்டு கொடுக்காமலே இருப்பீரே. எந்த நண்பனே அட எந்த நண்பனே நான் சொல்லுவது உண்மை அதை நம்பு நண்பனே எந்த நண்பனே அட எந்த நண்பனே நான் சொல்லுவது உண்மை அதை நம்பு நண்பனே அழகான உலகம் நமக்கிங்கு உண்டு அதன் பின்னே சென்றால் என்ன உண்டு அழகான உலகம் நமக்கிங்கு உண்டு அதன் பின்னே சென்றால் என்ன உண்டு அட வேஸ்ட் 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 இந்த உலகம் ரொம்ப வேஸ்ட் ஆனா டேஸ்ட் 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 என் இயேசு ரொம்ப டேஸ்ட் அட வேஸ்ட் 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 இந்த உலகம் ரொம்ப வேஸ்ட் ஆனா டேஸ்ட் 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 என் இயேசு ரொம்ப டேஸ்ட் எந்த நண்பனே அட எந்த நண்பனே நான் சொல்லுவது உண்மை அதை நம்பு நண்பனே எந்த நண்பனே அட எந்த நண்பனே நான் சொல்லுவது உண்மை அதை நம்பு நண்பனே. ஏர்டெலில் போட்டோம் கடலை ஏர்செல்லில் அனுப்பினோம் SMS உலகத்தின் இன்பம் நிரந்தரம் என்று சுற்றி திரிந்தோம் அட ஏர்டெலில் போட்டோம் கடலை ஏர்செல்லில் அனுப்பினோம் SMS உலகத்தின் இன்பம் நிரந்தரம் என்று சுற்றி திரிந்தோம் அட மனுஷனின் அன்பு பொய்யே இயேசுவின் அன்பு மெய்யே இதை புரிந்தவனாய் நீ
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே நீர் வாருமே, நீர் வாருமே, நீர் வாருமே. ஆவியானவரே நீர் வாருமே, நீர் வாருமே, நீர் வாருமே. ஆவியானவரே உன்னதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பலன், அப்பொழுது உங்களுக்குள் இருக்கிற வனாந்திரங்கள் வயல் நிலமாய் மாறும், ஆழானவைகள் பயிர் நிலமாய் மாறும். எஸ், உங்களுக்குள் இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் பலனாய் மாறும். இப்பொழுது தெய்வ பிரசன்னம் நீங்க இருக்கிற இடத்துல ஒரு மேல இறங்கி வருகிறது. எஸ், நிறைவானவர், அந்த நிறைவானவர் இப்பொழுதே நம்மை நிரப்புகிறார். அவர் வந்தால் சூழ்நிலை மாறும், அவர் வந்தால் பலவீனங்கள் மாறி போகும். வியாதியோடு இருக்கிறீர்களா? இதை பாடும் பொழுதே தேவ சுகம் உங்க மேல இப்பொழுது இறங்கி வரும். நிறைவே நிறைவே வாருமே, வாருமே, வாருமே. நிறைவான ஆவியானவரே நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நிறைவான ஆவியானவரே நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே அவர் கிருபை, அவர் கிருபை
வேதமும் அதுதான் சொல்லுது. ஆண்டவர் எல்லாவற்றிலும் நம்ப சொல்லுது. ஆனா இன்னைக்கு நம்ம எதை நம்புவோம்? மனுஷங்க சொல்றதை நம்புறதா, ஆண்டவர் சொல்றதை நம்புறதா? ஆண்டவர் சொல்றதை கண்ணால பார்க்க முடியல, எப்படி நம்புவோம்? ஆபிரகாம் அவன் தகப்பனாவான் என்று நம்புவதற்கு ஒன்றுமே இல்லை என்றால் அவன் தேவனை விசுவாசித்தான். ஆண்டவர் அதை செய்து இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் நாம் நடக்கும் என்ற அறிகுறி இல்லை என்றால் நம்புவோம். தேவன் அதை நமக்காக செய்து முடிப்பார். குறைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும் நான் நிலை குறைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும் நான் நம்புவதெல்லாம்
நீரே உம்மோடு நான் நடக்கவே உம்மோடு நான் வாழவே உந்தன் சித்தம் செய்யவே என் அன்பே என் உயிரே என் அன்பே